வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா கர்நாடகாவில் இருக்க முள்ளையங்கிரி பீக்கில் இருக்கோம். என்னடா ரொம்ப நாளாக வீடியோ காணாமல் நினைக்காதீங்க. அகஸ்தியர் ஹில்ஸ் ட்ரெக்கிங்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து ட்ரெக்கிங் வந்திருக்கோம். ட்ரெக்கிங் வந்தது என்னமோ வந்து குதிரைமுக்கா ட்ரெக்கிங் தான். பட் வந்து அதுக்கு முந்தின நாள் வந்து இங்கே ஒரு பீக் போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து முள்ளையங்கிரி பீக் வந்து வந்திருக்கோம். இங்கே எப்படி இருக்குது கிளைமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட லைஃப்பில் வந்து இப்படி ஒரு காற்று வந்து இதுவரையும் நான் வந்து ஃபீல் பண்ணி பார்த்ததே இல்லை. அவ்வளோ காற்று அடிக்குது. நான் இங்கேருந்து அப்படியே மேலே போய் காட்டுறேன். அவங்க மேலே இருக்கவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து எவ்வளோ தூரம் பறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காற்று அடிக்குதுன்னு. உனக்கு கீழே ஒருத்தவங்க இறங்குவாங்க, அவங்க எந்த அளவுக்கு மூவ் ஆகுறாங்கன்னு பாருங்கள். கேமராவை ஹோல்ட் பண்ணுறேன், கேமராவே தள்ளுது. பாருங்க, அவங்க இறங்கும் போது எவ்வளோ தூரம் இதாகுது. கிட்டத்தட்ட அவ்வளோ காற்று இதுவரை நான் எங்கேயுமே ஃபீல் பண்ணதில்லை. கேமரா ஃபுல்லாக ஃபாக் ஆகிருச்சு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நான் வந்து இந்த வீடியோ வந்து தனியாக நான் வந்து போடுறேன். நாளைக்கு வந்து குதிரைமுக்கா ட்ரெக்கிங் இருக்குமா இருக்காதான் தெரியலை, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து காற்றடிக்குது. ஸோ இருந்தால் நாளைக்கு ட்ரெக்கிங் போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபாகாக இருக்குது, தொடச்சிக்கலாம். எவ்வளோ தூரம் ஃபாக் ஆகிடுச்சு பாருங்க, நிற்க கூட முடியல. ஓகே, இது கீழே போயிட்டு குதிரைமுக்கா தான் போவோம். போயிட்டு நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக. Please don't take any alcohol, tobacco or any stuff. Yeah. Because we'll have a checking. Yeah. Okay, am I clear? Nimda. Those just tell me. Har tabush crack oik nim bomla. Mohino zuku. Lo hakwe. Una kasta. Minu pizra. Shukwe. Min bahatte. Zaratrama maishpritim rimsa inkinim. Min mahatti chuhur frok namata shvikde ta rak chuhur har. Okay guys, மழை ஹெவியாக இருக்கிறதுனால அடிக்கடி வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். ஏன்னா இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கேமரா கிடையாது, டிஜே பாக்கெட் 2. ஸோ இப்போ ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கைடு வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பார், பார்த்தீங்க. ஸோ நான் அப்படியே நான் போகிற வழியில் காட்டுறேன். ஹாய் போல். ஓகே, வா மச்சான், வா மச்சான். யா ப்ரோ. இங்கேயே வா, ஃபுட்டேஜ் எல்லாம் கடன்னு வாங்கிக்கோ. இங்கேயே வாட்டர் ஃபால்ஸ் சத்தம் இருக்குது. ஓகே, ஹோம் ஸ்டேலேருந்து மூவ் ஆனோடனே கொஞ்சம் ரெயின் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி மழை கம்மியாக இருக்க டயத்தில் மட்டும் நான் ஃபுட்டேஜ் வந்து எடுக்க முடியும். நான் அப்படியே போகிற வழியிலே நான் காட்டிகிட்டே இருக்கேன். வர வழியிலே நிறையா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான். மேலே இந்த பீக் பார்த்தீங்கன்னா ஐ திங்க் இது மேலே தான் ஏறுவோன்னு நினைக்கிறேன், பட் தெரில. ஸோ நான் போகிற வழியில் காட்டுறேன். ஏன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்து பெர்மிஷன்லாம் வாங்கணுமா, அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கைஸ், இங்கே ஒரு மினி வாட்டர் ஃபால் கிராசிங் வந்து வருது. அப்படியே நான் முன்னாடி காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கேருந்து ஓவராலாக கிராஸ் பண்ணி போனோம். பட் ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. நான் காட்டுறேன், பார்த்தீங்களா?
காய்ஸ் வந்து இப்போயே வந்து செம வைப் ஆகிட்டாங்க. பக்காவாக இருக்கா. ஸோ ரெயின் ஹெவியாக தான் இருக்குது. அகைன் ஒரு வாட்டர் ஃபால் கிராசிங். இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆல்ரெடி ஷூ நனைஞ்சிருச்சு. போன வாட்டர் ஃபால்ஸில் நனைஞ்ச ஷூ சாக்ஸோடு தான் போயிட்டுருக்கோம். மான்சூனில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரெக்கிங். வயநாடில் வந்து ட்ரெக்கிங் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து மழை வந்தது. இங்கே ட்ரெக்கிங்கே மலையில் தான் போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஸ்னோலேயே ட்ரெக்கிங் போனோம். அதோட வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள். ஸோ அப்போவே வந்து இந்த ஸ்னோலே மிதிச்சு சாக்ஸ் எல்லாமே வந்து ஈரமாகி ஃப்ரீஸ் ஆகி தான் நடந்து வந்துட்டு இருந்தோம். நான் அப்படியே பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன் ஃபால்ஸ். எல்லா சைட்லேருந்தும் தண்ணி வருது. ஆஹா, பாறை வேற வழுக்குது. மான்சூன் ட்ரெக்கிங் வரீங்கன்னா மோஸ்ட்டாக தரையில் கால் வச்சுன்னு வரீங்க. பாறை ஃபுல்லாக வழுக்கும். ஸோ க்ரிப்பு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த மூவ் எடுத்து வைங்க. இப்போவே ஆல்ரெடி ஹை பீக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. லைட்டாக சன்னு தெரிகிறா இருப்பான். வெளிச்சம் தெரியுதா? ஸோ முன்னாடி மூவ் ஆகிட்டே இருப்போம். இன்னும் ரொம்ப தூரம் போகணும். போயிட்டு எடுக்கிறோம். இது வந்து சொல்ல மறந்துட்டேன். குதிரைமுக்கா ட்ரெக்கிங் வந்து நார்மலாக கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுவாங்க. இங்கே கர்நாடகாவில் இருந்து அங்கே வந்து இப்போது ரொம்ப ரெயின் சீசன்னால் இன்றைக்கி வந்து ட்ரெக்கிங் இருக்குமா அப்படின்றது வந்து தெரியலையா. ஸோ குதிரைமுக்கா பீக் வியூவை பார்க்குறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு வே இருக்குது. அதுதான் இது அப்படின்னு கைடு சொன்னார். ஸோ மேபி அவங்க கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சொன்னாங்களா என்னன்னு தெரியலை. பட் வந்து நம்ம அதுக்கப்புறமா செக் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த டைம் குதிரைமுக்கா போலாட்டினாலுமே ஐ மீன் கவர்மெண்ட்டு அலோவ் பண்ணுற வேலை போலாட்டினாலுமே கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போவோம். ஸோ வந்து இப்போது எந்த வழியாக ட்ரெக்கிங் போகிறோம், அங்கே போய் ரீச் ஆனால் என்ன வியூ இருக்குது அப்படின்றத வந்து நான் அங்கே போயிட்டு நான் காட்டுறேன். ஓகே, நேற்று காற்று அடிக்க ஸ்டார்ட் பண்ண மாதிரி இன்றைக்கும் பயங்கரமாக காற்று அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ அடுத்து இன்னொரு இடத்துல ரிவர் கிராசிங் இருக்குது. பாய்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணிகிட்ருக்காங்க. செம காற்றுங்க. மான்சூன் ட்ரெக்கிங் வரலாம் பார்த்தா காற்றுல ட்ரெக்கிங் போகவிட்டாங்க.
செமையாக வைப் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே திரும்ப மேலே ஏறுவோம். ஒரு 2 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னொரு ஐ திங்க் ஸோ 5 to 6 கிலோமீட்டர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பக்கத்தில் போனால் தெரியும். அப்படியே மேலே காட்டுறேன். காற்று அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்று. ஐயோ கத்தக்கூடாது. இங்க பார், சோறுனா எங்க வேணா கிளம்பிடுறது இல்ல, சோறுனா எங்க வேணா கிளம்பிடுறது. ஐயோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ட்ரெக்கிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. விண்டோட ஸ்பீடு வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னு. அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வாட்டர் ஃப்ளோ வேறு எவ்வளோ தூரம் போயிட்டுருக்குன்னு பார்த்தாலே தெரியுதுல்ல. ஸோ அதனால் வந்து பாதியிலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டோம். ஸோ ரிட்டன் வந்து இப்போ ரூம் கிட்டே வந்துட்டோம். ஆக்சுவலாக குதிரைமுக்கா ட்ரெக்கிங் வந்து இதோட டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது இங்கேயே இப்படி கிளைமேட் இருக்குன்னா நம்ம போன பீக்குக்கு பக்கத்து பீக் தான் வந்து இது குதிரைமுக்கா. ஸோ இங்கேயே இந்த கிளைமேட் இருக்குன்னா அங்கே எப்படி இருக்கும் பாருங்களேன். அதனால தான் வந்து அங்கே உள்ளே போகவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மான்சூன் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் குதிரைமுக்கா போயிட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து பக்கத்தில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு அங்கேருந்து கிளம்புறோம். இந்த ட்ரெக்கிங் வந்து நாங்கள் எங்கே புக் பண்ணோம் அப்படின்றத வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். எவ்வளோ ப்ரைஸ் ஆச்சு, எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்றத. ஓகே, பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம இந்த ட்ரெக்கிங் வந்து நேட்டிவ் ட்ரெக்கிங் அப்படின்றவங்ககிட்ட தான் புக் பண்ணியிருந்தோம். இவங்க ஆல்மோஸ்ட் கர்நாடகாவில் இருக்க எல்லா ட்ரெக்கிங்குமே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க ஃபார் எவ்ரி வீக்கெண்ட். இப்போது நீங்கள் எங்கே இருந்தாலுமே பெங்களூர் வந்துட்டிங்கன்னா பெங்களூர்லேருந்து அவங்களே வந்து வேன் மூலயமா அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஈவன் சிங்கிள் மெம்பராக இருந்தாலுமே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க, இல்லை குரூப் பீப்புளாக இருந்தாலுமே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ நான் அவங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நாங்கள் இவங்ககிட்ட தான் வந்து ட்ரெக்கிங் புக் பண்ணி போயிட்டு வந்தோம்.
ஹோம் ஸ்டே எல்லாமே வந்து செம்ம பக்காவாக இருந்துச்சு. ஈவன் ஃபுட்டு கொண்டு சூப்பராக இருந்தது. ஸோ நான் இவங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ட்ரெக்கிங்க்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃபார் கர்நாடகா.